நண்பர்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா MP5 போர்டு, MP3 போர்டு, அதாவது பென்ட்ரைவ் போர்டு. இந்த போர்டுலாம் போட்டால் ஹம்மிங் வருது அப்படின்னு நிறையா பேர் சொல்லிகிட்ருக்காங்க. அந்த ஹம்மிங்க்கு அதே மாதிரி இன்னும் நிறையா பேர் அந்த பக் போர்டு, DC to DC கன்வெர்ட்டர் அது வாங்கி போட்டால் சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. அது எதனால் அது போட்டால் ஹம்மிங் வர மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. அதுவும் இல்லாமல் பக் போர்டு போடாமல் நம்ம எப்படி ஹம்மிங்கை ரெடியூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் போடுங்க. இது கண்டிப்பாக ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், கண்டிப்பாக ஹம்மிங் வராது, 100% வரக்கு வாய்ப்பு இல்லை. மக்களே, இப்போது இந்த ஹம்மிங்கை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது. அதாவது நம்ம அந்த கிரவுண்டு அப்படிங்கிறத எடுத்து USB அந்த மேலே அந்த கவர் மேலே சால்ட்ரிங் வைப்பீங்க, அது ஒரு மெத்தட் இருக்குது. ரெகுலேட்டரில் ஒரு கெப்பாசிட்டர் ஆட் பண்ணி 5 வோல்ட் ரெகுலேட்டர் அவுட்புட்டில் +5 வோல்ட்டும் கிரவுண்டும் வர இடத்துல கெப்பாசிட்டி போட்டு கொண்டு வந்திருப்பீங்க, அது ஒரு மெத்தடு. இன்னொன்று பார்த்திங்கன்னா பக் போர்டு யூஸ் பண்ணுறது. பக் போர்டு, BUCK, பக் போர்டு அப்படிம்பாங்க. இந்த பக் போர்டோட வேலை என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, அதிகப்படியான வோல்ட்டு கொடுத்து கம்மி வோல்ட்டை எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த அதிகப்படியான வோல்ட் அப்படின்னு பார்க்கும்போது மேக்ஸிமம் 40 வோல்ட் வரைக்கும் இந்த பக் போர்டு கொடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த 40 வோல்ட் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு ஹையஸ்ட்டு. அதுக்கு மேலே கொடுத்தானா அந்த பக் போர்டு வெடிச்சிரும், இல்லாட்டி ஐசி வந்து ஃபால்ட் ஆயிரும். சரிங்களா? வெடிச்சிரும்னா ஐசி வந்து வெடிச்சிரும். சரிங்களா? இப்போது அந்த ஐசி அந்த பக் போர்டுக்கு மினிமம் 8 வோல்ட்லேருந்து 40 வோல்ட் வரை கொடுத்துக்கலாம். அந்த கொடுத்த 40 வோல்ட்டை நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி இந்த பக் போர்டில் அட்ஜஸ்ட் பண்ணி 5 வோல்ட் வேணுன்னா 5 வோல்ட்டு, 7 வோல்ட் வேணுன்னா 7 வோல்ட்டு, 3 வோல்ட்டு, இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன தேவையோ 12 வோல்ட் வேணுன்னா 12 வோல்ட் எடுத்துக்கலாம். 25 வோல்ட் 24 வோல்ட் வேணுன்னா 24 வோல்ட் எடுத்துக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் இந்த பக் போர்டோட வேலை. இந்த பக் போர்டில் 2 வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி, அதாவது இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தோம்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி வோல்ட்டு வந்து 5 வோல்ட் வேணுன்னா 5 வோல்ட்டு, 12 வோல்ட் வேணுன்னா 12 வோல்ட், அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கிறது மாதிரியும் இருக்குது. கான்ஸ்டண்ட்டாக 5 வோல்ட், கான்ஸ்டண்ட்டாக 12 வோல்ட்டு, இந்த மாதிரி கொடுக்குறதுலையும் இருக்குது. இந்த மாதிரி 2 வெரைட்டி இருக்குது. இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா வேரியபிள். நம்ம வேணுங்கிற மாதிரி வோல்ட்டை அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது பார்த்திங்கன்னா வேரி பண்ண முடியாது, கான்ஸ்டண்ட்டாக ஒரே வோல்ட்டு தான் வரும். 5 வோல்ட்னா 5 வோல்ட் வரும், 12 வோல்ட்னா 12 வோல்ட் வரும். சரிங்களா? இந்த 2 போர்டோட ப்ரைஸு சேம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த SMT காம்பனன்ட்ஸ் மாதிரி செஞ்சுருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இந்த இப்போது காமிக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாமே மேனுவல் டைப்பில் பண்ணியிருப்பாங்க. நார்மல் டைப்பில் இண்டக்டன்ஸுக்கு காயில் சுற்றியிருப்பாங்க. SMT அந்த ப்ளூ கலர் போர்டு போன இதில் பார்த்ததில் பார்த்திங்கன்னா SMT டைப் பாக்ஸ் டைப்பில் இருக்கும், உள்ளே வந்து காயில் சுற்றியிருப்பாங்க. இதோட மேக்ஸிமம் ஆம்ப் ரேட்டிங் பார்த்திங்கன்னா 3 ஆம்ப்பு. 3 ஆம்புக்கு மேலே இதனால் கொடுக்க முடியாது. நம்ம 3 ஆம்பு கொடுத்தோன்னா 3 ஆம்ப் வரும். ஒரு 8 ஆம்ப்பு இன்புட் கொடுத்தீங்கன்னா வெறும் 3 ஆம்ப்பு தான் வரும். கொடுத்த 8 ஆம்ப்பு அப்படியே வராது. சரிங்களா? இந்த 2 போர்டோட கான்ஃபிகரேஷனும் ஒன்று தான். அது வந்து நார்மல் காம்பனண்ட்டு, இது வந்து SMT காம்பனண்ட். ஓகேங்களா? இதில் அந்த ப்ளூ கலரில் பார்த்திங்கன்னா இன்புட்டுக்கும் கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க, அவுட்புட்டுக்கும் கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க. இந்த நார்மல் டைப்பில், அதாவது 5 வோல்ட்னா 5 வோல்ட் கான்ஸ்டண்ட்டாக வரதில் கெப்பாசிட்டி அவுட் சைடு மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டுமே பெஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நான் வந்து உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் எவ்வளோ வோல்ட் வேணாலும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். 5 வோல்ட்னா 5 வோல்ட், 10 வோல்ட்னா 10, 9னா 9, இந்த மாதிரி நம்மளுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அதை எடுத்துக்க முடியும். இது கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 பக் போர்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹம்மிங் வராது. அப்போது உங்களுக்கு இது இல்லாமல் இன்னொரு மெத்தட் என்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, நம்மளே
நார்மல் 5 வோல்ட் ரெகுலேட் பண்ணி கெப்பாசிட்டர் போட்டு எடுத்துகிட்டு வர இடத்துல ஒரு இண்டக்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக ஹம்மிங் வராது. சரிங்களா? இப்போது இந்த ஹம்மிங்கு வராமல் தடுக்கிறதுக்கு இண்டக்டரு வேணும். அந்த இண்டக்டர் செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வோல்ட்டுனா என்ன, ஆம்பியர்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். வோல்டேஜ் அப்படிங்கிறது வோல்ட் அப்படிம்பாங்க, கரண்ட் அப்படிங்கிறது ஆம்பியர் அப்படிம்பாங்க. சரிங்களா? இப்போது உங்களுக்கு புரிகிற மாதிரி வோல்ட் அப்படின்னா என்ன, கரண்ட் அப்படின்னா என்ன அப்படிங்கிற உங்களுக்கு புரிகிற மாதிரி எப்படி சொல்கிறதுனா, ஒரு பிளேட்டில் சாப்பாடு இருக்குது, அந்த சாப்பாடை நம்ம சாப்பிடணும். சரிங்களா? அந்த பிளேட் அப்படிங்கிறது தட்டு. சரிங்களா? தட்டில் சாப்பாடு இருக்குது, அந்த சாப்பாடு எடுத்து நம்ம வாய்க்கு கொடுக்கணும். இப்போது அந்த தட்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பேட்ரி. சரிங்களா? அந்த பேட்ரியில் சாப்பாடு இருக்குது, சாப்பாடுங்கிறது ஆம்பியர். அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு போய் வாய்க்கு கொடுத்தாதான் நம்மளுக்கு பசி ஆறும். சரிங்களா? இல்லாட்டி பசி எடுக்கும். இப்போது அந்த சாப்பாட்டில் தட்டில் இருக்க சாப்பாடை எடுத்து வாய்க்கு கொண்டு வர பேர் தான் அந்த ஃபோர்ஸ் இருக்குது தெரியுங்களா, அதுதான் வோல்ட்டு. அந்த சாப்பாடு அப்படிங்கிறது ஆம்பியர், தட்டுங்கிறது பேட்ரி. சரிங்களா? அதாவது ஏதோ ஒரு சோர்ஸ். சாப்பாடு அப்படிங்கிறது ஆம்பியர். அந்த சாப்பாடை எடுத்துகிட்டு போய் நமக்கு வாய்க்கு கொடுக்கணும். அந்த எடுத்துகிட்டு போய் கொடுக்கணுங்கிறாங்கள அந்த ஏரியா பார்த்திங்கன்னா அதுதான் வோல்டேஜ், அதுதான் ஃபோர்ஸ். நம்ம எவ்வளோ வேகத்தில் சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் ஃபோர்ஸ். சரிங்களா? சாப்பாடு அப்படிங்கிறது ஆம்பியர். இப்போது இந்த ஆம்பியர் மட்டும் இருந்தானா ஒரு பல்ப் எரியுமா? ஆம்பியர் மட்டும், வெறும் சாப்பாடு மட்டும் இருக்குது, அதை பார்த்தா நம்மளுக்கு பசி ஆறிடுமா? ஆகாது. அதை எடுத்து சாப்பிட்டா தான் நம்மளுக்கு பசி ஆறும். இன்னொன்று, சாப்பாடு இல்லை ஆனால் கை இருக்குது, வேகமாக கை இயங்குது. அப்போது சாப்பாடு இல்லாமல் நம்ம உயிர் வாழ முடியாது. அதனால் ரெண்டுமே தேவை. இப்போ இதில் இருக்க அந்த சாப்பாடு கம்மியாக இருக்குது. அதாவது அந்த சாப்பாடு அப்படிங்கிறது நான் ஆம்பியருக்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொன்னேன். அந்த சாப்பாடு கம்மியாக இருக்குது. அப்புறம் நீங்கள் கம்மியாக சாப்பிட்றீங்க, அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு டயர்டாகவே இருக்கும், ஒரு மாதிரி சோர்வாகவே இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த ஆம்பியர் அப்படிங்கிறது கம்மியாக இருந்துச்சுன்னா பல்போட ஒளி கம்மியாக இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த இண்டக்டரு எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, கரண்ட்டில் இருக்க ரிப்பிளை கண்ட்ரோல் பண்ணுது, இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஸ்மூத் பண்ணுது. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இண்டக்டரை நம்ம எப்படி கால்குலேட் பண்ணுறது, எப்படி நம்ம இந்த சர்க்கியூட்டு நம்ம 5 வோல்ட் ரெகுலேட்டரில் எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் எந்த ஒரு எஸ்எம் எடுத்துட்டாலும் அதில் 5 வோல்ட் 12 வோல்ட் இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டக்டர் போட்டிருப்பாங்க. டிவிடி எஸ்எம்பிஎஸ் ஆகட்டும், மெட்டல் எஸ்எம்பிஎஸ் ஆகட்டும், எந்த ஒரு எஸ்எம்பிஎஸ்ஸாக இருந்தாலும் அதில் கண்டிப்பாக ஆட் பண்ணியிருப்பாங்க. இந்த இண்டக்டர் கரண்ட்டை ஸ்மூத் பண்ணுறதுனால இதை இங்கே ஆட் பண்ணியிருக்காங்க எஸ்எம்பிஎஸில். அப்போ இதில் எஸ்எம்பிஎஸில் 5 வோல்ட்டுக்கும் 12 வோல்ட்டுக்கும் தனித்தனி இண்டக்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ பாருங்கள், அதில் 10 மைக்ரோ ஹென்ரி அப்படிங்கிற வேல்யூவில் இண்டக்டர் போட்டிருக்காங்க. அந்த ஹென்ரி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இண்டக்டருக்குரிய யூனிட்டு. சரிங்களா? இப்போ ஃபேரட் அப்படின்னு எடுத்துட்டேன்னா கெப்பாசிட்டர், ஓம் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ரெசிஸ்டர். இந்த மாதிரி இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா இண்டக்டருக்கு ஹென்ரி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இப்போது இந்த இண்டக்டருக்கு நம்ம இண்டக்டர் வேல்யூ எப்படி வோல்டேஜுக்கு தகுந்த மாதிரி எடுக்கிறது அப்படிங்கிறது பார்ப்போம். இதில் காயில் சுற்றி இருக்காங்கள அந்த வைண்டிங்கு, அந்த ரவுண்டாக டிஸ்க் மாதிரி இருக்குது பார்த்திங்களா இந்த இண்டக்டரில், அது மேலே காயில் சுற்றி இருப்பாங்க. அந்த காயிலோட திக்னஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா அதில் ஆம்பியர் கம்மியாக மூவ் ஆகுதுன்னு அர்த்தம். அதிகமாக இருந்துச்சுன்னா, கொஞ்சம் திக்னஸ் ஹெவியாக இருந்துச்சுன்னா அதிகமாக மூவ் ஆகுது, எலக்ட்ரான்ஸ் அதிகமாக மூவ் ஆகுது அப்படிங்கிறது அர்த்தம். ஆம்பியர் நிறையா இருக்குது, நல்ல ஹை ஆம்பியர் உள்ளது அப்படிங்கிறான். சரிங்களா? இது 1 ஆம்பியருக்கு போட்டிருக்க மாதிரி இருக்குது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இண்டக்டரை எப்படி கால்குலேட் பண்ணுறது நம்ம வோல்டேஜுக்கு தகுந்த மாதிரி அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது பார்த்திங்கன்னா எல்சி ஃபில்டர் அப்படிம்பாங்க. இந்த ஃபில்ட்ரு மெத்தடு தான்
அதாவது இண்டக்டர் கெப்பாசிட்டர் ஃபில்டர், இந்த ஃபில்ட்ரு மெத்தடு தான் நம்ம 7805 7812 இந்த 2 வோல்டேஜ் ரெகுலேட்டருக்கு யூஸ் பண்ண போகிறோம். 5 வோல்ட் ரெகுலேட்டர் 12 வோல்ட் ரெகுலேட்டருக்கு பார்த்திங்கன்னா இந்த கான்செப்ட் யூஸ் பண்ணால் ஹம்மிங் வராது. இந்த மாதிரி தான் வந்து நிறையா சர்க்யூட்டில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது பார்த்திங்கன்னா 4440 2 மோனோ போர்டு வச்சுருப்பாங்க, ஸ்டீரியோ போர்டு அப்படிம்பாங்க. அந்த காருக்கெல்லாம் கொடுப்பாங்க. காருக்கெல்லாம் அந்த சோக் இருக்கும். 4440 போர்டில் பார்த்திங்கன்னா 2 ஐசி வச்ச 4440 போர்டில் சோக் வச்ச மாதிரி இருக்கும். காருகளுக்கெல்லாம் போட்டால், காரு பஸ்ஸுகளுக்கெல்லாம் போட்டால் ஹம்மிங் வராது அப்படின்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதில் இந்த மெத்தடு தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. எல்சி ஃபில்ட்ரு மெத்தடு தான் அங்கேயும் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இண்டக்டர் அப்படிங்கிறது சோக்கு தான், அதாவது காயில் சுற்றி வச்சுருப்பாங்க. அந்த மோனோ போர்ட்லேயும் பார்த்திங்கன்னா ஸ்டீரியோ போர்டில் 4440 டபுள் ஐசி போர்டில் பார்த்திங்கன்னா இப்படி தான் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம இது இந்த மாதிரி வந்து பண்ணால் ஹம்மிங் வந்து உங்களுக்கு வராது. இப்போ நம்ம சர்க்யூட் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நண்பர்களே. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்திங்கன்னா, இந்த இண்டக்டருக்கு பொலாரிட்டி இல்லை, ப்ளஸ்ஸு மைனஸ் அப்படிங்கிறது ஒன்று இல்லை. நீங்கள் எந்த சைடு கொடுத்தாலும் அது வந்து ஒர்க் ஆகும். இந்த இண்டக்டர் பார்த்திங்கன்னா சீரீஸில் கனெக்ட் பண்ணணும், பேரலலில் கனெக்ட் பண்ணக்கூடாது. இது வந்து சீரீஸில் 5 வோல்ட் அவுட்புட் வர இடத்துல கனெக்ட் பண்ணணும். இந்த டயக்ராம் பாருங்கள். இதில் 7805 ஐசிக்கு இன்புட்டில் நம்ம 104J 100 வோல்ட்டு பாலிஸ்ட் கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம். க்ரீன் கெப்பாசிட்டர் 104 இது. அது வந்து கொஞ்சம் ரிப்பிள் வோல்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அவுட்புட்டில் பார்த்திங்கன்னா 7805 அவுட்புட்டில் நார்மலாக நம்ம கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணியிருப்போம். கெப்பாசிட்ரு ஒரு மினிமம் 100 மைக்ரோஃபேரட்லேருந்து 500 மைக்ரோஃபேரட் வரைக்கும் கொடுத்துருப்போம். 25 வோல்ட் இல்லாட்டி 16 வோல்ட்டில் கெப்பாசிட்டர் போட்டிருப்போம். அதுக்கு முன்னாடி ப்ளஸ் அந்த சைனில் நம்ம இந்த சர்க்யூட் டயக்ராம் நான் போட்டிருக்கிறதுல பார்த்திங்கன்னா 20 மில்லி ஹென்ரி அந்த ஃபார்மேட்டில் போட்டிருக்கேன். அந்த 20 மில்லி ஹென்ரியை வந்து 5 வோல்ட் ரெகுலேட்டர்லேருந்து அவுட்புட் வர இடத்துல கனெக்ட் பண்ணி இன்னொரு எண்டை கெப்பாசிட்டரோட ப்ளஸில் நம்ம கனெக்ட் பண்ணணும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நண்பர்களே, இப்போது அந்த இண்டக்டரை வந்து எப்படி 7805 ரெகுலேட்டரில் கொடுத்தோம் அப்படிங்கிறது பார்த்தாச்சு. அடுத்து இந்த இண்டக்டருக்கு எப்படி எந்த மாதிரி வேல்யூவில் இண்டக்டர் போடணும் அப்படிங்கிறத இப்போது பார்க்கலாம். இப்போ இந்த இமேஜ் பாருங்கள். இதில் வோல்ட் அப்படிங்கிறது 5 வோல்ட் கொடுத்துருக்கு. ஐங்கிறது கரண்ட்டு, அது 1 ஆம்பியர் போட்டிருக்கு. ஃப்ரீக்குவென்சி அப்படிங்கிறது 50 ஹெர்ட்ஸு. இப்போ நான் சொன்னதெல்லாம் இப்போ நான் இந்த இமேஜில் கொடுத்துருக்க மாதிரி அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டக்டன்ஸ் வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இந்த ஃபார்முலாலாம் எனக்கு போட கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு ஈஸியான மெத்தட். அது என்னென்னா, இண்டக்டன்ஸ் ஈக்குவல் டு வோல்ட் டிவைடட் பை ஆம்பியர் இன்ட்டு 314. இதுதாங்க. மறுபடியும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இண்டக்டன்ஸ் ஈக்குவல் டு வோல்ட் டிவைடட் பை ஆம்பியர் இன்ட்டு 314 அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த இண்டக்டரோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். வோல்ட் வந்து நான் 5 வோல்ட் எடுத்திருக்கேன். வோல்ட் டிவைடட் பை ஆம்பியர் இன்ட்டு 314 அப்படின்னா வோல்ட் அப்படிங்கிறது 5 டிவைடட் பை ஆம்பியர் நான் 1 ஆம்பியர் எடுத்திருக்கேன். 1 இன்ட்டு 314 அப்படின்னு போட்டிங்கன்னா ஆன்சர் 0.0159 அப்படின்னு வரும். இது வந்து இண்டக்டன்ஸ் அப்படிங்கிறது எப்போவுமே ஹென்ரி, அதோட யூனிட் ஹென்ரி. அதனால் இது வந்து ஹென்ரி அப்படிங்கிறதுக்காக ஹெச் அப்படின்னு போட்டிருக்கு. 0.0159 ஹெச் அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம காம்பனண்ட் வைஸில் காம்பனண்ட்ஸ் வாங்கணும் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து மில்லி ஹென்ரியில் இருக்கும், எம்ஹெச் அப்படின்னு. அந்த மில்லி ஹென்ரியை எப்படி இந்த ஹென்ரி டு மில்லி ஹென்ரியாக எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த ஹென்ரி வேல்யூ 0.0159 இன்ட்டு 1000 அப்படின்னு போட்டிங்கன்னா மில்லி ஹென்ரி வந்துடும். 0.0159
அப்படிங்கிறத இன்ட்டு 1000 அப்படின்னு போட்டிங்கன்னா 15.9 மில்லி ஹென்ரி அப்படின்னு வரும். நம்ம இந்த 7805 ரெகுலேட்டருக்கு 1 ஆம்பியர் கரண்ட் வச்சு பார்க்கும்போது நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக 20 மில்லி ஹென்ரி அப்படின்னு போன இமேஜில் பார்த்தோம். அதே தான், இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹம்மிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக வராது. ஹம்மிங் எதனால் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான கிரவுண்ட் இல்லாத காரணத்தினால வருது. தேவையில்லாத நாய்ஸு இந்த கிரவுண்டு மூலமாக டிஸ்சார்ஜ் ஆயிரும். அப்போ கிரவுண்டு ப்ராப்பராக இல்லாத பொழுது உங்களுக்கு நாய்ஸ் வரும். கரெக்டான கிரவுண்டு கொடுத்தா எடுத்துடலாம். நம்ம இன்னும் டீப்பாக ஹம்மிங் வராமல் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இண்டக்டர் மெத்தடு பர்ஃபெக்டான மெத்தட், அருமையான மெத்தட் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.